ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஜலதோஷத்தை சரி பண்ணுறதுக்கான ஒரு சிம்பிள் கஷாயம் தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை, மிளகு, அஜ்வைன், துளசி, கொஞ்சம் மஞ்சள் தூள். தண்ணி சூடானதுக்கப்புறம் ஒரு வெத்தலையை நான் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் துளசி, ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா மிளகுத்தூள். இந்த 5 பொருளும் சேர்த்து தான் இந்த கஷாயத்தை ரெடி பண்ணணும். இதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் ஆகிறது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். தொடர்ந்து 2 நாள் குடித்தா கண்டிப்பாக இந்த கோல்டு சரியாகுது. என்னோடய குழந்தைங்களுக்கு நான் இந்த கஷாயம் தான் கொடுப்பேன். சின்ன பசங்களுக்கு 5 ml கொடுக்கலாம், பெரியவங்க 15 ml குடிக்கலாம். சளி, இருமல் இந்த தொல்லையிலேருந்து இந்த கஷாயம் நம்மளை ரிலீவ் பண்ணிவிடும். என்ன தான் ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன்ஸ் நம்ம வாங்கி கொடுத்தாலும் எனக்கு இந்த கஷாயத்தை என் குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தா தான் எனக்கு திருப்தி ஆகும். அட்லாஸ்ட் இதால் தான் க்யூர் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.